By God's grace, ரொம்ப பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. விலாவல பிராக்சர் ஆனதால வலி கொஞ்சம் அதிகமா இருக்கும். மத்தபடி உயிருக்கும் ஆபத்து இல்ல. வீட்டுக்கு கூட்டி போலாமா டாக்டர்? அழைச்சிட்டு போலாம். எப்படி நாளைக்கு கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும். நாங்க போட்டுக்கிற கட்டு எதுவும் ஆகாம பாத்துங்க. அலட்சியமா இருந்தா ரொம்ப ஆபத்து. மெடிசின்ஸ் கரெக்ட் ஆயிட்டு கொடுங்க. பேஷண்ட நகர விடாம பாத்துங்க. ஒரு வாரம் கழிச்சு செக் பண்ணிட்டு கட்ட மாத்திடலாம். தேங்க் யூ டாக்டர். நோ மென்ஷன். தேங்க் யூ. மேடம் டைம் ஆச்சு. இதுக்கு மேல இருக்க கூடாது. நீங்க போய் தூங்குங்க டாடி, நான் மாமாவ கிட்டயே இருந்து பாத்துக்கிறேன். சரிம்மா. அவர் அடிபட்ட ரெஸ்ட்ல இருக்காரு, நீங்க போயிட்டு அப்புறம் வாங்க. ஐயோ, அவர் அடிபட்ட படுத்த படுக்கையா இருக்காரு. சொல்றது புரியலையா? இப்ப அவரை பார்க்க முடியாது. திரும்ப திரும்ப அதே பேசாதீங்க. ஐயோ, முதல்ல இங்க இருந்து போங்க. போங்க இங்க இருந்து. நான் வந்துடுறேன். சீக்கிரமா வண்டி ஓட்டியா. ஐ லவ் யூ. ஐ லவ் யூ. I love you. I love you, Shanky. No, no, no. Yara paakano. Shankar paakano. Paakkaradhukku neram kaalam illaya. Ava thoongittu kaari ippa paaka mudiyadhu.
சீக்கிரம் போடுறா, இருப்ப அவசரப்படாத, தோ முடிச்சிரேன் பாரு. போகணா, என்ன இப்படி நடந்து வந்திருக்க? மழையில எங்க போயிட்டு வர? என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு. மோகனா, பெரியப்பா, ஏம்மா சங்கர் வரலையாம்மா? வரல. ஏன் மதன் தெரிஞ்சுக்கிட்டேம்மா? மனைவியே அடையாதது அவனோட துரதிருஷ்டம். நாலஞ்சு வாரத்துல உன் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். அவசர அவசரமா கல்யாணம் பண்ணுனா? ப்ளீஸ் பெரியப்பா, சின்ன வயசுல இருந்து நான் எதை கேட்டாலும் நீங்க செஞ்சிருக்கீங்க. எனக்காக இந்த ஒரு உதவியும் செஞ்சிருக்க பெரியப்பா. எப்படியாவது என் கல்யாணத்தை நாளைக்கு நடத்திருங்க பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா. சரிம்மா, உன் இஷ்டப்படியே நடத்தி வைக்கிறேன். நடந்ததை மறந்துட்டு புது வாழ்க்கையை ஆரம்பிச்சுட்டு மோகனா, நீ விரும்பணும்னு அடைகிறத விட உன்னை விரும்பணும்னு புருஷன் அடைகிறது நீ செஞ்ச அதிர்ஷ்டம்மா. கண்ட்ரோல், கண்ட்ரோல் யுவர் செல்ஃப்.
ஹலோ ஹலோ மோகனா இருக்காங்களா ஹலோ மேனு ஸ்பீக்கிங் சங்கர் பேசுறேன் ஆ சங்கர் இது சங்கர் தி ஃபேமஸ் சிங்கர் ஓ ஐ அம் ரியலி எ வெரி கிரேட் ஃபேன் ஆஃப் யூ சார் நல்ல டைத்துக்கு ஃபோன் பண்ணீங்க கல்யாணத்துக்கு வரீங்கல்ல சரியா 8:30 க்கு மோகனாவுக்கும் எனக்கும் மேரேஜ் அதுக்கப்புறம் வித்தின் 15 டேஸ் அனிமோனுக்கு ஜெர்மனி புறப்படுறோம் அங்கேயே செட்டில் ஆனாலும் ஆயிடுவோம் ஒன் மினிட் கூப்பிடுறேன் மோகனா மோகனா உனக்கு ஃபோன் ஒரு கப்பல்ல வச்சு வாக்கு அந்த வாக்கை காப்பாத்துறதுக்காக நான் போய் தண்டா ஆகணும் மாமா எங்க புறப்பட்டீங்க நீங்க சொல்லு நிர்மலா இந்த நிலைமையில ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு அவசியம் போணுமா இந்த நிலைமையில நீங்க அந்த கல்யாணத்துக்கு போய் தான் ஆகணுமா நிர்மலா யார் சொன்னாலும் என்ன தடுக்க முடியாது அப்படினா நானும் உங்க கூட வந்தே தீர்வேன் மந்திரம் பாடுது பொன் வண்டு கும்முன்னு கும்முன்னு பூங்குயில் கூவுது தேன் கொண்டு ஜும் ஜும்முன்னு ஜும்முன்னு மந்திரம் பாடுது பொன் வண்டு கும்முன்னு கும்முன்னு பூங்குயில் கூவுது தேன் கொண்டு வெண்ணில ஓரத்தில் குளிர்கென்றலின் சாரத்தில் மலர் வாசம் மனசுக்குள் வீசும் வேளை கண்களின் சந்தித்தில் இரு நெஞ்சங்கள் பாதிப்பில் சுபமங்கள வாத்தியம் அங்கே கேட்குதே ஜும்முனு ஜும்முனு மந்திரம் பாடுது பொன் வண்டு கும்முனு கும்முனு பூங்குயில் கூது தேன் கொண்டு விண்மீன் எழுதும் கோலங்களே பல்லவிக்கு வரியாகும் பாட்டு முகவரியாகும் தேன் சொர்க்கத்தில் பாலங்கள் போடும் காலங்களே தளிரும் தந்த உல்லாசம் தலை குனியும் கைலாசம் இந்த இன்பம் போதும் தேவையில்லை மீண்டும் இந்த நிமிடம் தீரும் வாழ்க்கை போதும் போதும் அவள் வார்த்தைகளே சங்கீதம் பாதங்களில் பூஜைகள் செய்தது மஞ்சளும் குங்குமமோ தேவதைக்கு கோரிக்கை ஜீவன் என்று காணிக்கை பொன்னூஞ்சல் மேல் நீயும் ஆடும் மோகன நேரமம்மா உயிரின் ஓசை இசையாகும் உள்ளம் மெல்ல ஜதி பாடும் தாலி கட்டும் சொந்தம் அது ஏழு ஜென்ம பந்தம் ஊரும் வந்து வாழ்த்தும் பேரின்பம் கண்ணில் தோன்றும்
நீ வாழ்க வென்று மன் பாடும். இது என்னோட கல்யாண பரிசா, அவகிட்ட கொடுத்துறா. அலங்காரம் முடிஞ்சு வாங்க போலாம். மோகனா, உனக்கு விருப்பமான இந்த ரோஜாப்பாவை கொடுத்துட்டு வர சொன்னாமா சங்கர். உனக்கு எது எது விருப்பம்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தா, ஆனா உனக்கு அவன் மேல விருப்பம் இல்லைங்கிற விஷயம் அவனுக்கு தெரியாம போச்சு. உன் மேல இருந்த லவ்னால அவன் பாட்டிக்கு சீரியஸ் ஆனப்ப கூட விட்டுட்டு வந்துட்டான். 90 நாட்கள் 90 யுகமா கழிச்சான். கடைசியில நிர்மலாவ கூட உதறிட்டான் உனக்காக. அவன் உன தேடி லைட் ஹவுஸ்க்கு வரும்போது ஆக்சிடென்ட்ல அவன் விலா எலும்பு உடஞ்சிருச்சு. உண்மையை சொல்லணும்னா உடஞ்சது எலும்பு இல்ல, அவன் மனசு. இதெல்லாம் உனக்கு சொல்லுங்கிற அவசியம் இல்ல. வாட்எவர் இட் மேபி, நீ சந்தோஷமா இருக்க, அவனோட ஆசையா அதான். விஷ் யூ எ ஹாப்பி மேரிட் லைஃப். ஜும்முனு ஜும்முனு மந்திரம் பாடுது பொன் பண்டு, கும்முனு கும்முனு பூங்குயில் கூவுது தேன் கொண்டு. ஜும் ஜும்முனு ஜும்முனு மந்திரம் பாடுது பொன் பண்டு, கும்முனு கும்முனு பூங்குயில் கூவுது தேன் கொண்டு. வெண்ணில ஓரத்தில் குளிர்ச்சென்றலின் சாரத்தில் மலர் வாசம் மனசுக்குள் வீசும் வேளையில், கண்களின் சந்திப்பில் இரு நெஞ்சங்கள் பாதிப்பில் சுபமங்கள வாத்தியம் அங்கே கேட்குதே. ஜும்முனு ஜும்முனு மந்திரம் பாடுது பொன் பண்டு, கும்முனு கும்முனு பூங்குயில் கூவுது தேன் கொண்டு. ஜும் ஜும்முனு ஜும்முனு மந்திரம் பாடுது பொன் பண்டு, கும்முனு கும்முனு பூங்குயில் கூவுது தேன் கொண்டு. கல்யாண மேடல இருந்து இப்படி எந்திரிச்சு ஓடி வரியே, உனக்கு மூளை கலங்கிருச்சா? பைத்தியம் பிடிச்சிருச்சா உன் பொண்ணுக்கு? தாலி கட்ட வேண்டிய நேரத்துல இப்படி வெறி பிடிச்சா மாதிரி ஓடி வந்திருக்கா? இழுத்துட்டு போய் மேடையில உட்காரு, போய் உட்காரு. சங்கர் இல்லாம என்னால வாழ முடியாதுப்பா. அரஞ்சன
நடக்க வேண்டியது அடிதடி இல்ல, கல்யாணம். சுரேஷ், என்ன வேலை பண்ற? உயிருக்கு உயிரா மனசார காதலிக்கிறவங்களை தடுக்கிறது ரொம்ப பாவம் அங்கல். அமெரிக்கால இருந்து வந்ததுல இருந்தே நான் மோகன் அவன் கவனிச்சிட்டு இருக்கேன். அவ பார்வையில ஒரு சூன்யம், மனசுல ஒரு சஞ்சலம். நான் அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன், அவ என்ன இல்லாம யாரையோ விரும்புறான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னடா பெரிய லவ், பந்தல்ல வச்சு மானத்தை வாங்குறதும் நம்ம குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி பதைக்கிறதுமா? மானம், மரியாதை, பரம்பரை கௌரவம், ஜாதி பேதம் எல்லாம் பாழப்பன சமுதாயத்துக்கு தேவை. கடைசி வரைக்கும் கட்டையில போற வரைக்கும் மனசுல துணையா இருக்கிறது காதல் ஒண்ணுதான். காதலுக்கு மரியாதை நான் மட்டும் இல்லை, உலகத்துல எந்த மூலையில யாரா இருந்தாலும் கொடுத்தே ஆகணும். அதுக்காக பெரியவங்களோட சம்பிரதாயங்களுக்கு சமாதி கட்டுறதுதான் காதலுக்கு மரியாதைங்கிறியா? என்னடாடி சம்பிரதாயம், அம்மி மிதிச்சு அக்னி சாட்சியா ரெண்டு துணிகளை முடிச்சு போட்டா போதாது, மனசுங்களை முடிச்சு போடணும். பெரியவங்க நடத்தி வைக்கிறது மட்டும் இல்லை கல்யாணங்கிறது, பிரியப்பட்டவங்க நடத்திக்கிறதும் கல்யாணம் தான சம்பிரதாயத்தை மாத்தணும். You are made for each other. Congratulations.